Hello friends, welcome to VKV Samaiyal. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது crunchy macaroni. ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மக்ரோனிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. 1/2 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் எண்ணெய், 1 கப் மக்ரோனி சேர்த்துக்கோங்க. மக்ரோனி நல்லா கலந்து விட்டுடுங்க. மக்ரோனி நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா வடிகட்டிடுங்க. ஒரு பவுலில் வேக வச்சு வடிகட்டின மக்ரோனியை சேர்த்துக்கோங்க. நல்லா வெந்திருக்கு, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வந்திருக்கு. 3 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மக்ரோனி கூட நல்லா எல்லா பக்கமும் சேர்கிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மக்ரோனி கூட நல்லா கலந்தாச்சு. இது இருக்கட்டும். பேனில் மக்ரோனியை பொரிக்கிற அளவுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு உடன் ஸ்டிக்கை வச்சு ஆயில் சூடாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பபிள்ஸ் எல்லாம் வருது. ஸோ இப்போ நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். மக்ரோனி ஆட் பண்ணிக்கோங்க. அது ஒன்றோட ஒன்று ஒட்டிகிட்டு இருக்கிறதுனால ஒரு கரண்டியை வச்சு அதை தனித்தனியாக பிரித்து விட்டுக்கோங்க. பபிள்ஸ் அதோட சத்தெல்லாம் அடங்கிருச்சு. ஸோ இப்போ எடுத்துருங்க. இதே மாதிரியே எல்லா மக்ரோனியும் நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. ஏதாவது ஒன்றோட ஒன்று ஒட்டிகிட்டு இருந்தால் தனித்தனியாக எடுத்து விட்டுக்கோங்க. ஒரு பவுலில் ஃப்ரை பண்ண மக்ரோனியை சேர்த்துக்கோங்க. சால்ட்டு 1/4 டீஸ்பூன், சில்லி பவுடர் 1/2 டீஸ்பூன், கறி பவுடர் 1 டீஸ்பூன் எல்லாத்தையும் சேர்த்துட்டு பவுலை மூடிட்டு நல்லா ஷேக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மசாலா எல்லாத்துக்கூடயும் நல்லா கலக்கும். மசாலா ஃப்ரை பண்ண மக்ரோனி கூட நல்லா கலந்துருச்சு. இது என்னோடய குழந்தைக்கு செஞ்சு கொடுத்தேன். ரொம்ப விரும்பி சாப்பிட்டா. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.